ஹலோ மக்களே, வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா அதுக்கு வீட்டிலே இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு சிரப் செஞ்சு கொடுக்கலாம். நான் என் பையனுக்கு இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். அவனுக்கு 2 நாளாக ஃபீவர். ஸோ இதை ஒருத்தவங்ககிட்ட சொல்லி இன்றைக்கி தான் எனக்கு வந்துச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதிலேருந்து எப்படி இருமல் சிறப்பு செய்யலாம், சளி, நெஞ்சு சளி, அப்புறமா இருமலுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அந்த இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா பூச்சி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இவ்வளோ இலை எடுத்திருக்கேன். அப்போ தான் 1 ஸ்பூன் வரும். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி தோசைக்கல்ல போட்டு 2 பக்கமும் அதை வதக்கி எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது இது இதில் ஒட்டிடும். ஸோ நான் கை வச்சு திருப்புறேன். இது சூடாக தான் இருக்கும். நீங்கள் திருப்பும்போது பார்த்து திருப்புங்க. இலை நல்லா வதங்கிட்டு இருக்கு. அந்த கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு, ரொம்பவும் சேஞ்ச் ஆகக்கூடாது. அப்புறம் சாறு எல்லாமே குடிச்சிடும். ஸோ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு ஆற விடலாம். இந்த கேப்பில் இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு சுத்தமான தேன் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, குழந்தைங்க அந்த ஸ்மெல்லுக்கு குடிக்க மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் ஹனியை சேர்த்துக்கலாம். ஹனி சேர்த்துட்டு இப்போ அந்த சாறை கை வச்சே வதக்கி இந்த ஹனி கூட நம்ம மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சூடாக இருந்துச்சு. அப்புறமா நம்ம எடுத்துக்கிட்ட ஹனி இங்கே இருக்குது. இதை இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த ஹனி இங்கே வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு இந்த இலை சூடாக இருக்கும். இப்போ சூடு ஆறிடுச்சு. ஆறின உடனே கை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிட்டு இப்படி கை வச்சே நல்லா கசக்கி எவ்வளோ தூரத்துக்கு சாறு இருக்கோ அதை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இலை இப்படி மாறிடும். இன்னும் இதை தூர போட்டுட்டு ஒரு குட்டி ஸ்பூன் எடுத்து இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த ஹனியும் இந்த தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஹனி சுத்தமான ஹனியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கேட்கும். இது வீடியோலலாம் போட்டிருக்க மாதிரி ஒரே டைமில் சாப்பிட்டா சரியாயிடும் அப்படின்னு கிடையாது. இது நான் ஒரு 2 டேஸ் 3 டேஸ் கொடுத்தா அப்படியே சளி ஃபுல்லாகவே குழந்தைங்களுக்கு மோஷனில் போயிடும். அப்படி இல்லைன்னா சில குழந்தைங்க வாமிட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி இப்படி நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதை 5 ml ஒரு 5 ml ஒரு டைம் கொடுத்தா சளி குறையும். இந்த மாதிரி வீடியோ பார்க்க என்னோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.